ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா GTA 5ல மைக்லால எந்த ஒரு வெப்பனும் யூஸ் பண்ணாம ஜிம்ல இருக்கிற பாடி பில்டர்ஸ் அடிச்சு போட முடியுமா தான் பார்க்க போறோம். இதுக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பீச்ல இருக்கிற ஜிம்முக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஜிம்ல எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க உள்ள குதிச்சு போவோம். என்ன சும்மா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான். ரொம்ப இருப்போம். வந்துட்டான். நம்மள அடிக்கிறாங்க. ஓ, 2 ஷாட் நல்லா கொடுத்துட்டான் நமக்கு. நைட்டுக்கு பெட் லைட்டா குறைஞ்சிருக்கு. வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தா தெரியாப்பா. என்னதான் நம்ம 2 அடி வாங்கினாலும் அடிச்சு போட முடியுது guys. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்சஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், cheers.